ஹலோ யூபிஸ், புதுசாக ஒரு ஃபுட் ப்ராசஸர் வாங்கியிருக்கோம். அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இது. உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு 20 மினிட்ஸ் போகுங்க. டைம் இருந்தால் பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஃபன்னாகவும் இருக்கும் இந்த கம்யூனிகேஷன் ஃபுல்லாமே. Vidiem for the joy of cooking. Yes, ஆனால் குக்கிங் நான் பண்ண போகிறது. ஸோ நான் வாங்கியிருக்கிறது black color, just completely black. ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. எப்பவுமே எனக்கும் இந்த மிக்சர் ஜாருக்கும் ரொம்ப ராசி எப்படின்னா, கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகுதுலேருந்து இது வரைக்கும் நான் மிக்சர் ஜார் மட்டும் ஒரு 5 வாங்கியிருப்பேன். யூஎஸ்ல வாங்கின கணக்கா பேசக்கூடாது. யூஎஸ்ல வாங்கினது மிக்ஸி இல்லை, அதுக்கு பேர் ஜூஸர். மிக்சர் கிடையாது, ஜூஸர் வாங்கணும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ பக்கத்தில் எடுத்துட்டு வரேன். ஸோ அவ்வளோதான். எப்படி ஓப்பன் பண்ணியாச்சு, அன்பாக்சிங் பண்ணியாச்சு. அன்பாக்சிங்கிறது எல்லாத்தையும் எடுத்து வெளியில காட்டுறதுக்கு பேர் தான் அன்பாக்சிங். பக்கத்தில் எடுத்துட்டு வா. இது தெரியுது, கேமரா இல்லை பக்கத்தில். ஓகேவா? ஸோ இது ஜென்யூன் டூல் கிட்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பார்த்துக்கோங்க. இதில் அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, லக்கி வேற கத்திட்டு இருக்காரு. இதில் அட்டாச்மெண்ட்ஸ் தான், ஆக்சுவலி அட்டாச்மெண்ட்ஸ். இந்த உள்ளுக்குள்ளார வச்சிருக்கிற இது ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது அப்புறமா ஓப்பன் பண்ணுவோம். நம்ம மிக்க அன்பாக்சிங் பார்க்குறோம். ஸோ இந்த அட்டையெல்லாம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே சூப்பராக நமக்கு டஸ்கரோட மோட்டார் கிடைக்கிறது. இது 750 வாட்ஸ் மோட்டார் தான். ஜஸ்ட் லைக் 750 வாட்ஸ். நீங்கள் ரொம்ப ஹைஃபையாலாம் எதிர்பார்க்க முடியாது. லக்கிக்கு ஒரே குஷியாக இருக்குது. ரீசன் என்னன்னா, அவருக்கு கடிக்கிறதுக்கு நிறைய சாமானம் கடிக்கிறதுக்கு இருக்கு. அந்த குஷியில் அவர் கத்துறாரு. இதெல்லாம் அதோட மோட்டார் ஃப்ரெஷ் பீஸ் மாதிரி தான் இருக்கு. எஸ், ஃப்ரெஷ் பீஸ் தான். இதுதான் டஸ்கரோட மோட்டார். அதையும் முன்னாடி 2 இது கொம்பு மாதிரி நீட்டி, அது பேலன்ஸ்க்கு சூப்பராக இருக்கு. மோட்டார் லெஸ் வெயிட்டாக தான் இருக்குது, ரொம்ப ஹெவி வெயிட்டாலாம் இல்லை, லெஸ் வெயிட்டாக தான் இருக்குது. 750 வாட்ஸ் மோட்டார். நம்ம யூஎஸ் போர்ட் கொடுத்துதான், யூஎஸோட போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. 110 வாட்ஸ், 750 அண்ட் 110 வாட்ஸு. இது கொஞ்சம் தனியாக வச்சுருவோம். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்தது அட்டாச்மெண்ட்ஸ். இதுதான் இதில் மெயினே. அட்டாச்மெண்ட்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம்னா புரியுதுயா? ஆஃப் பண்ணிக்கோ. இது அட்டாச்மெண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா டஸ்கர் ஜார் பேக்கிங் செக்லிஸ்ட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது உங்களுக்கு வீடியோவில் தெரியுமான்னு தெரியல. தே ஹவ் கிவன் த டஸ்கர் ஜார் பேக்கிங் செக்லிஸ்ட். என்னென்ன இந்த பேக்கிங்குள்ளே இருக்குங்கிறதா செக்லிஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அது என்னன்னு பார்ப்போம். அதில் இருக்கிறது எல்லாமே இதில் இருக்கான்னு பார்ப்போம். அதில் டிக் பண்ணியிருக்காங்க. ஐ திங்க் தேர் குவாலிட்டி கண்ட்ரோல் இஸ் குட் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபைனல் இன்ஸ்பெக்டர் நேம் கூட கொடுத்துருக்காங்க. ஐ டோன்ட் வாண்ட் டு கால் இட் அவுட். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் 2.5 லிட்டர்ஸ் மல்டி செஃப் ஜார் அசம்பிளி. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துருவோம். பாருங்க எவ்வளோ ப்ராடக்ட் இருக்கா, சூப்பராக இருக்குது. நிறைய ப்ராடக்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு இங்கே கீழே வச்சு காமிக்கிறேன். ஸோ இந்த இது சூப்பராக வந்திருக்கு. இது இன்னும் தெரியல, இப்போ நான் கையில் எடுத்ததுனால தானே. இந்த டஸ்கர் இது அவ்வளோ அழகாக வந்திருக்கு. ரொம்ப பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. பட் எப்படி வேலை செய்யணுங்கிறது அப்புறம் பார்ப்போம். இது போக இது எல்லாமே ஜார்ஸ், உங்களுக்கு எல்லா ஜார்ஸும் வந்திருக்கு. ப்ளஸ் ஜூஸருக்கு வந்திருக்கு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த மெயின் ப்ராடக்ட் நான் வாங்கினது இதுக்காக தான். இப்போ நம்ம ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் வித் மிக்சர்லேருந்து பார்ப்போம்.
நான் வந்து இது வாங்கலாமா வேண்டாமான்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். இது நல்லா தெரியுதா ப்ராடக்ட்லாம்? இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரும். ஸோ இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ க்ளோஸ்அப்பில் யூ ஜஸ்ட் சீ திஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நான் இதை வந்து மெயினாக இதை ரொம்ப நாளாக 3 வருஷமாக வாங்கலாமா வேண்டாமா நான் யோசிச்சுட்டு இருந்துட்டு கடைசியாக நம்ம வாங்குவோம்னு முடிவு பண்ணது ஒரே மெயின் ரீசன் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஒரு இதுதான். என்ன மாதிரி யாராவது உள்ள பிளாஸ்டிக் இருக்கு, ஓகே, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த இது பார்த்தீங்களா, இந்த இது வந்து தான் மெயின். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இந்த ஒரே ரீசன் தான் இதுக்கு நான் போனது. ப்ரீத்திக்கும் நான் அந்த ஒரு ரீசனுக்காக தான் போவேன். நான் ப்ரீத்தி வந்து பட்டர்ஃப்ளை ஒரு வாட்டி வாங்கிட்டு நான் ரிட்டர்ன் கொடுத்துட்டோம் நாங்கள். ரீசன் என்னென்னா அதுக்குள்ளே பிளாஸ்டிக்கில் இருந்தது. பட் ப்ரீத்தியில் இதுக்குள்ளே இது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஆக்சுவலி உங்களுக்கு சூடாக நீங்கள் போட வேண்டியதாக இருந்தாலும் சப்போஸ் பட்சத்தில் அந்த பிளாஸ்டிக் வந்து கிரைண்ட் ஆகாமல் இருக்கும். அதுதான் மெயின் ரீசன். குவாலிட்டி வைஸ் நல்லாயிருக்கு. பட் மிக்சர் வந்து எனக்கு நான் ப்ரீத்திஸ் யூஸ் பண்ணது கொஞ்சம் எனக்கு வெயிட் இருந்த மாதிரி இருந்தது. இது கொஞ்சம் எனக்கு லெஸ் வெயிட்டாக தெரியுது, அவ்வளோதான். பட் இட் இஸ் குட் ஆக்சுவலி. கீழே உட்காந்தப்ப ஏதோ கடை விரிச்சு வச்சிருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால தான் திரும்ப இந்த சோஃபாவில் ஏறி உட்காந்துட்டேன். ஏன்னா பார்த்து பேசுறதுக்கும் கன்வீனியன்ட்டாக இருந்து கடை விரிச்ச மாதிரி இருக்காது இல்லையா, அதனால். ஸோ இதுதான் நான் கீழேருந்து காமிச்ச ஜாரு. இது பாருங்கள், தெரியுதா, வீடியோ கரெக்டாக இருக்குல்ல. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இதுதான் மெயின் ரீசன் எனக்கு இது ஓகேன்னு. 3 வருஷமாக இது எப்படி ஜார் இருக்கும்னு நான் தேடிக்கிட்டே இருந்து கடைசியில் ஒரு வீடியோ பார்த்தப்ப அதுக்குள்ளே ஏதோ போட்டு அரைக்கிற மாதிரி காமிச்சாங்க. பார்த்தா உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி இருந்தது. புடுறா செல்லத்தை போடுறா எடுத்து அப்படின்னு காட்டில் போட்டுட்டேன். இது வந்து மேக்ஸ் ஜாரு ஆக்சுவலி. இது ஐ திங்க் எவ்வளோ லிட்டர்ஸ்ன்னு தெரில, அதில் செக்லிஸ்ட்டில் பார்க்கணும். அப்புறம் வந்து இன்னொரு ஜார் என்னென்னா ஜூஸர் ஜார் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம், இதுதான் வந்து அந்த ஜூஸர் ஜார் கொடுத்துருக்காங்க. ஜூஸர் ஜார் வந்து ஓப்பன் தெரியாத வேலைகள் எல்லாத்தையும் இந்த ஜூஸர் ஜார் வந்து இப்படி, இதுக்கு ஒரு கப்பு, அதுக்குள்ள ஒரு ஃபில்டர், உள்ள ஒரு ஃபில்டர். ஆனால் இது வந்து பிளாஸ்டிக் தான் ஜூஸர் ஜாரு. ரீசன் வந்து இது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லைங்கிறது எதனாலனா உள்ளே வந்து இந்த மெஷ் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா. இந்த மெஷ் ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. அது ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்குது. ஐ திங்க் வி ஆர் குட் ஆக்சுவலி வித் திஸ் ஜூஸர் ஜார். பிளாஸ்டிக்காக இருந்தாலும் ஓகேன்னு தோணுது. முக்கால்வாசி நான் யூஸ் பண்ண மாட்டேன். பட் இட் இஸ் குட் ஆக்சுவலி. ஜூஸர் ஜாருமே நல்லா தான் இருக்குது. ஷோகேஸ் பொருள் கூட வந்துட்டு. ஆமாம், ஷோகேஸ் பொருள். எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து ஒரு மிக்ஸி வாங்கினாலும் சரி, எது வாங்கினாலும் சரி, ஏதாவது ஒரு ஜார் ஷோகேஸ் ஆகிடும். ஒன்று உள்ள பிளாஸ்டிக் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து அந்த மேக்ஸை விட ஐ திங்க் திஸ் இஸ் அ மேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். இதுதான் மேக்ஸ் லிமிட்டுக்கு நம்ம போடணும்னு நினைக்கிறேன். 1.8 லிட்டர்ஸ், this is 1.2 லிட்டர்ஸ், அது 1 லிட்டர், அது வந்து 0.1 லிட்டர். ஸோ ஒவ்வொரு இதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு. எங்கள் வீட்டுக்கார் கரெக்டாக சொல்கிறாரு. பட் இந்த ஹேண்டில் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கு. எனக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. என் கை மேபி பெருசாக இருக்கலாம். செய்கிறவங்களுக்கு தான் அது பிரச்சனை, பேசுகிறவங்களுக்கு அது பிரச்சனை. ஓகேவா, எனக்கு அது கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் ஐ லவ் திஸ் அகெயின். உள்ள ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக நோட் பண்ண வேண்டிய விஷயம். யார் ஜாருக்குள்ளார இந்த கியூப் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லாமல் பிளாஸ்டிக் வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாம் இதை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் மாற்றுங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் பிளாஸ்டிக்கில் வச்சுருக்கீங்க, அதுக்குள்ளார நம்ம வந்து ஒரு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு அரைக்கிறோம். அப்போ அந்த பிளாஸ்டிக்கும் சேர்ந்து அரைப்படும் இல்லையா. சப்போஸ் அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன பிளாஸ்டிக் தூளெல்லாம் அந்த கடலைப்பருப்போடு அரைக்கும்போது, கடலைப்பருப்பு எவ்வளோ கட்டியாக இருக்கும், ஊற வைக்காத கடலைப்பருப்பு நான் சொல்கிறேன். அப்போ அதுக்குள்ளே போகும்போது அதை வந்து பொடியில் கலந்து சாப்பிட்றதோ, இல்லை சப்போஸ் அந்த சாம்பார் தூளில், கொதிக்கிற சாம்பார் தூளில் போடும்போதோ அந்த பிளாஸ்டிக் என்ன ஆகும், உருகும். இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. யாரெல்லாம் இந்த உள்ளே இருக்கிற இந்த பர்டிகுலர் இதை மட்டும் பிளாஸ்டிக்காக வச்சுருக்கீங்களோ அந்த மேனுஃபேக்சரெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு டஸ்கர் மாதிரி உள்ள எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக வைங்க. பிடிங்க. ஓகே, அடுத்தது இதோட கேப் கொடுத்துருக்காங்க. இந்த கேப் வந்து இப்போ நம்ம எடுத்தோம் இல்லையா, 2 ஜாரோட கேப், 2 கேப் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஜாரோட கேப், இது சின்ன ஜாரோட கேப். இதையும் உள்ள வச்சுடு.
அப்புறம் அதுக்கும் குட்டி ஜார் பாருங்க. இது வந்து சட்னி அரைக்கிற ஜாருன்னு நினைக்கிறேன். ஸ்பைசஸ்க்கு தனியா இருக்கு. ஸ்பைசஸ்க்கு தனியா ஒன்று வச்சிருக்காங்க. சூப்பர். சட்னி அரைக்கிற ஜார்லையும் உள்ள பாருங்க. வெரி குட். ஐ லவ் டஸ்கர். சட்னி அரைக்கிற ஜார்லையும் உள்ள வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் கிடையாது, வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஐ லவ் டஸ்கர். ஓகே, அடுத்தது சட்னி அரைக்கிற ஜாரும் கொடுத்தாச்சா. இது வந்து பிளேட்ஸ், இதெல்லாம் வந்து அடுத்த இது சட்னி அரைக்கிற ஜாரோட லிட்டு, அதையும் கொடுத்துறேன். அடுத்ததுதான் சூப்பர் ஒன் ஸ்பைஸ் ஜார். அது பார்த்துருவோம். அதாவது இங்கே வந்து பாருங்களேன், ஸ்பைஸ் ஜார் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு. நீங்கள் வந்து கொஞ்சமாக காஃபி தூள் அரைக்கிறதா இருக்கலாம், காஃபி பொடி கொஞ்சமாக அரைக்கிறதோ, இல்லை பெப்பர் மசாலா கொஞ்சமாக ஜீரகம் போட்டு ஜீரகம் பெப்பர் அரைக்கிறதோ, இல்லை ரசத்துக்கு அரைக்கிறதோ, கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக சின்னதாக கொடுத்துருக்காங்க. பூண்டு சட்னி மெயினாக பூண்டு சட்னி, ஏன்னா நம்ம 10 பல்லு பூண்டு தான் போடுவோம். நீ எந்திரிச்சு செய்யும் போது பூண்டு சட்னி செய்யலாம். நான் செய்யறது வெறும் ஜீரக சட்னி தான். எனக்கு அது யூஸ்ஃபுல். நீ வச்சு ஓகே. ஆனால் இதுலேயும் எகைன் இதை திரும்ப நோட் பண்ணுங்க, இதுலேயும் பிளாஸ்டிக் கிடையாது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஸோ ஐ லவ் திஸ். ஆனால் அந்த மூடி பிளாஸ்டிக்காக இருக்குது. ஸோ வி கான்ட் டூ எனிதிங் மச் அபவுட் இட். ஓகே, இப்போ நம்ம அடுத்த இதுக்கு வருவோம். ஐ திங்க் இதுதான் வந்து இதெல்லாம் என்னது இல்லை, திஸ் இஸ் அ செப்பரேட் மோட்டார். ஆக்சுவலாக சொல்ல போனால் இது ஐ திங்க் இட்ஸ் அ செப்பரேட் மோட்டார்னு நினைக்கிறேன். இதுக்கு ஃபுட் ப்ராசஸருக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஃபுட் ப்ராசஸருக்கான செப்பரேட் மோட்டார் இது. ஸோ இப்போ தான் நம்ம ஃபுட் ப்ராசஸரோட செக்மெண்ட்குள்ளே வந்திருக்கோம். திஸ் இஸ் த ஃபுட் ப்ராசஸர் ஜார். ஆக்சுவலி எவ்வளோ பெரிய ஜார்னு பாருங்கள். அண்ட் இட் இஸ் இன் 2.5 லிட்டர்ஸ் ஜார். அண்ட் 2.5 லிட்டர்ஸ். என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு எனக்கு இந்த லிட்டர்ஸ் கணக்கெலாம் சரியாக வராது. ஸோ 2.5 லிட்டர்ஸ். ஐ திங்க் இது வந்து இதுக்குள்ளே ஃபிட் ஆகிடும், இது வந்து அதுக்குள்ளே ஃபிட் ஆகிடும். உங்களுக்கு புரியுதா? இது வந்து இதுக்குள்ளே ஃபிட் ஆகும், இது வந்து அதுக்குள்ளே ஃபிட் ஆகும். வரேன். ஸோ இந்த ஜாருமே நல்லா தான் இருக்குது. பட் ஏன்னு தெரில, இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அந்த ஸ்க்ராச்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஐ ஹோப் இட் இஸ் குட். புதுசுன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா புது பேக்கேஜில் தான் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் குவாலிட்டி செக் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ அது எடுப்போம். அப்பா, இதுக்குள்ளே எவ்வளோ இருக்குது பாருங்க, இதுக்குள்ளே எவ்வளோ ஐட்டம் இருக்குது பாருங்க. சூப்பர்ங்க. இதுக்குள்ளே இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பிடிச்சிக்கணும். இதுக்குள்ளே பாருங்களேன் எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்கன்ட்டு. இது ஏன்னா இது ஃபுல் கம்ப்ளீட் ஃபுட் ப்ராசஸர். எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, இதெல்லாம் எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னா எனக்கு தெரியல. ஆனால் நாளைக்கு ஒவ்வொரு அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து அளவு மெஷர்மெண்ட் கப்பு கூட கொடுத்துருக்காங்க. நாளைக்கு நம்ம பஜ்ஜி செய்கிறோம். இதில் தான் பஜ்ஜி செய்கிறோம், இதில் தான் எல்லா கட்டிங் வேலையும் செய்கிறோம். எல்லா கட்டிங் ஒட்டிங் எல்லாமே இதில் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஜார், ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு ஜாரை ஓப்பன் பண்ணுவோன்னு நினச்சேன், ஆனால் இந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போதே இதுக்குள்ளே ஊருப்பட்ட அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 1 அகைன் 2 3, அப்புறம் இது வந்து ஜூஸர் அட்டாச்மெண்ட் 4, இது என்னவோ அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க எனக்கு தெரியல 5, இது வந்து 6, அப்புறம் வந்து இந்த 2.5 லிட்டர்ஸ் இப்படி இருக்கு. 2.5 லிட்டர்ஸில் ஓகே ஓகே 2.5 லிட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இது பாருங்களேன், இது வந்து ரொட்டேட் ஆகுற மாதிரி இருக்குது. இதெல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பிளாஸ்டிக் தான். மேபி எதனாலனா இது எதுவும் அரைக்க போகிறதில்ல, நம்ம துருவுறது காய் மேலேருந்து தான் கட் பண்ணி கீழே அது ஸ்டோர் மட்டும்தான் ஆகும். மேபி அதனால் அதை கொடுத்துருக்கலாம். வேறு எதுவுமே இந்த இதில் வந்து வேறு எந்த வேலையும் நடக்க போகிறதில்ல. ஸோ அதனால் இது 2.5 லிட்டர்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. அண்டு ஸ்க்ரூ வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. இஃப் யூ வாண்ட் டு எக்ஸ்சேஞ்ச் திஸ் ஆர் எக்ஸ்சேஞ்ச் திஸ் இட்ஸ் பாசிபிள். டஸ்கருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், இதையும் எப்படியாவது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது உங்களுக்கு பாசிபிலிட்டினா பண்ணுங்கள். அது டஸ்கருக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கும். கம்பெனி நடத்துகிறவங்களாம் என்னை வச்சுருந்தாங்க போமா அப்படின்ட்டு
பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்களா இது இருக்கா, இதுதான் வந்து நான் சொன்ன அந்த அட்டாச்மெண்ட்டில் போகும். பட் நல்ல பெரிய பவுலுங்க, சீரியஸ்லி ஐம் சேயிங் இட். ஆக்சுவலி ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக கொடுத்துருக்காங்க. ஐ லவ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஆக்சுவலி ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு மாதிரி ஷேப்பாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மாதிரி இப்படி ஒரு ஷேப்பாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது மட்டும் எனக்கு பிளாஸ்டிக்காக இருக்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது. பட் ஐ திங்க் யூஸ் மேலேருந்து தானே நம்ம எல்லாம் கட் பண்ணுவோம். ஸோ இது ஸ்டோரேஜுங்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன். இதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மூடி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்களேன், இதை அழகாக ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்குள்ளே மோட்டரை கொடுத்துருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மோட்டரோட ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இது உள்ளே வச்சு எல்லாத்தையும் போட்டால் சூப்பராக அரையும்னு நினைக்கிறேன். நம்ம இதோட மூடியெல்லாம் பார்த்துருவோம். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மூடி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மூடி. அது மேலே எடுக்கணும், கவர் எடுக்கணும். இது ஃபஸ்ட்டு பிளேட் இருக்கு, கையில் போட்டுருக்காங்க. ஷார்ப் பிளேடுங்க, நல்லா போட்டிருக்காங்க ஷார்ப் பிளேடுன்னு. இது வந்து எப்படி பண்ணுறது? ஓகே, நான் அண்டர்ஸ்டுட். நம்ம வந்து இதை இதுக்குள்ளே போட்டுக்கணும். ஓகே, இதை வச்சுக்கோ. இதை வந்து இப்படி போட்டுட்டு பிளேடு போட்டுட்டு தென் மொத்தம் இது வந்து ஒரு அட்டாச்மெண்ட் போடுறோமா. அப்புறம் வந்து இது மூடி, இது மேலேருந்து 4 கேரக்டர் வச்சு துருவணும்னா அது அப்படியே வந்துட்டு இந்த இது வழியாக புஷ் பண்ணி அது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிடும். கட்டிங்க்கு இது வந்து கட்டிங்க்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே இன்னொரு பிளேடு மாதிரி கொடுத்துருக்காங்க, இன்னொரு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. அகைன் இந்த மூடியை இதுக்கு வேற ஏதாவது கட்டிங் இல்லை ஐ திங்க் இது வேற இருக்கும். சத்தியமாக தெரியலைங்க இது எப்படி அசம்பிள். இது வந்து அவன் எங்கள் வீட்டுக்கார் பார்த்துக்குவார். அவங்க மட்டும் இது ஒரு மூடி இருக்குது, இது ஒரு மூடி இருக்குது, அதுக்கப்புறம் இது ஒரு மூடி இருக்குது, அதுக்கப்புறம் இது ஒன்று இருக்குது, இது ஒரு பிளேடு இருக்குது. ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஃபுட் ப்ராசஸர் வாங்கியிருக்கிறது. நாங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறோம். பட் பார்க்க ஓவரால் எங்களுக்கு ஓகே இதோடது. இதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறோங்கிற டீட்டெயில்ஸ் வேணும்னா இங்கே பாருங்கள். இது வந்து இந்த மூடி இதுக்குள்ளார இது போகும். இதுக்குள்ளே தான் நம்ம இதை போட்டு இப்படியே அமுத்துவோம்னு நினைக்கிறேன். அமுத்துனா அது அப்படியே துருவிடும். தெரியுதா? வீடியோ வருதா? இந்த மூடி இதை போட்டு இதுக்குள்ளே வச்சுருப்போம். இதை போட்டு அமுத்துனா அது அமுத்திடும்னு நினைக்கிறேன். ஐ டோன்ட் நோ. இது ஒரு அட்டாச்மெண்ட்டு. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்குகிறோம், அதனால் ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு அட்டாச்மெண்ட். நான் எல்லா அட்டாச்மெண்ட்டையும் காமிக்கிறேன். சத்தியமாக இந்த அட்டாச்மெண்ட் இருக்குன்னு தெரியலைங்க, சத்தியமாக தெரியல. யூஸ் ஒன்லி ஃபார் அட்ஜஸ்டபிள் கட்டர். ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணுறதுக்கான அட்டாச்மெண்ட். யூஸ் ஒன்லி ஃபார் அட்ஜஸ்டபிள் கட்டர் அப்படின்னா என்னன்னு தெரியல. அது எப்படி யூஸ் பண்ணுறது? வெண்டைக்காய் வந்துட்டு வெட்டும் போது ஒரு சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணுறது. இந்த இதுக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து பாருங்களேன், கரெக்டுங்க. இல்லையே, சத்தியமே தெரியலங்க இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியல. இது ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுக்கு இது கூட இருக்கலாம். இது அட்ஜஸ்டபிள் கட்டர். நாங்களும் பார்க்கணும், பார்த்துட்டு எப்படி வச்சு எப்படி கட் பண்ணுறோன்னு சொல்கிறோம். சத்தியமே தெரியல. இது வச்சுட்டு அதுக்கப்புறம் இது வந்து டவ் மேக்கருங்க. அது மட்டும் தெரியுது, டவ் பண்ணுறதுக்கு, சப்பாத்தி மாவு செய்கிறதுக்கு. ஆனால் இது பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இது இன்னும் தே கேன் ஒன்லி கிவ் இட் இன் பிளாஸ்டிக்னு நினைக்கிறேன். வுட்டில் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. இப்போ இந்த மாதிரி போட்டு அதுக்குள்ளே வச்சு நம்ம சப்பாத்தி மாவு போட்டுக்கலாம். ஆனால் சூடாக அந்த தண்ணி ஊற்றிடாதீங்க, சும்மா இதாக போட்டிங்கன்னா ஓகே, சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடும். அண்டு கம்ப்ளீட்லி திஸ் இஸ் ஃபார் ஜூஸர். இதுக்கு மேலே இருக்கு. கீழே சப்பாத்தி மாவு, மேலே ஜூஸரா?
இங்கே பாருங்களேன், கீழே சப்பாத்தி மாவு மேலே ஜூஸர் போல் இருக்கு, தெரியல. ஐ திங்க் அதெல்லாம் இல்லை. இதை கழட்டிட்டு இதே அட்டாச்மெண்ட் இப்போ நீங்கள் காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா மேலேருந்து வைக்கணும். தெரியல, நாளைக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு நாங்கள் எல்லாமே யூஸ் பண்ணி காமிக்கிறோம். இதுதான் எல்லாம் கட்டர் ஜூஸர் ஒட்டர் எல்லாத்துக்கும் சேர்ந்துருக்கு. நான் இதையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் திஸ் இஸ் கால்ட் ஷாப்பர். நல்ல ஃபைன் ஷாப் பண்ணுறதுக்கு பிளேடு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு, பயங்கர திக்காக இருக்குது. இது கை கட் பண்ணிடும், அதனால நான் இது எடுக்கல. நல்லா சாப் பண்ணுறதுக்கு ஆனால் சாப்பர். இதை நாங்களுமே பார்க்கணும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு சொல்கிறோம். அதுக்கப்புறம் திஸ் இஸ் அ மெயின் அட்டாச்மெண்ட். இது தெரியுதா, நான் இங்கே உட்காந்து மடியில் வச்சாலும் தெரியுதா, மெயின் அட்டாச்மெண்ட். இந்த அட்டாச்மெண்ட் தான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே எம்எம்ல இருக்கு. 30 mm, 35 mm. முதல்ல இதெல்லாம் காட்டிட்டு எப்படி யூஸ் பண்றதுங்கிறத அதுக்கு இன்னொரு வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பெருசாக கட் பண்ணணும். 12 mmல இருந்து கட் பண்ணலாம். 12 mm, 20 mm, 30 mm, 35 mm. அதாவது நம்ம பொரியல் சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணலான்னு போட்டிருக்காங்க. பார்த்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பொரியல் சைஸுக்கு தகுந்த மாதிரி. இதை போட்டுட்டு கட் பண்ணுறது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு சத்தியமாக தெரியாது, திரும்ப யூஸ் பண்ணலாம். அடுத்த 2 அட்டாச்மெண்ட் வந்து ஷார்ப் பிளேடு. இதுவும் வந்து தின் பிளேடு அண்ட் திக் பிளேடுன்னு நினைக்கிறேன். ஒன்று தின் பிளேடாக இருக்கும். மொத்தம் 3 பிளேட் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். கத்திரிக்கோல் போட்டுருக்கோம். ஸோ இந்த அட்டாச்மெண்ட்டு தான் வந்து முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணலாம். முருங்கைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் கோவைக்காய், அந்த மாதிரி காய்கள் எல்லாம் பெரிதாக சாம்பாருக்கு கட் பண்ண வேண்டும் என்றால் சாம்பாருக்கு கட் பண்ணிக்கொள்ளலாம். எதுக்கு வேணுமோ அதுக்கெல்லாம் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து 2 அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்கு ஆக்சுவலி இந்த அட்டாச்மெண்ட்டு. இது வந்து கியூபிக்காக கட் பண்ணுறதுக்கு, கியூபாக கட் பண்ணுறதுக்கு இந்த அட்டாச்மெண்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அதை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுறது, ஜஸ்ட் இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணால் இது போயிடும். அண்ட் அது போக அவங்க வந்து ஒரு சின்ன மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. மேபி இது ஆட்டா மெஷர் பண்ணுறது. ஏன் நித்யா அதை சில்வரில் கொடுக்காம பிளாஸ்டிக்கில் கொடுத்துட்டாங்க, இது கொஞ்சம் வருத்தமா இல்லையோ? ஒரு ஃபீட்பேக்கு டஸ்கருக்கு இதையும் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக கொடுத்துடலாம்ல, எதுக்கு இப்படி பிளாஸ்டிக் கொடுக்குறீங்க? இப்போ விலை வந்துட்டு $250 இடத்துல $450 கொடுத்தா நீங்கள் வாங்குவீங்களா மேடம்? கொஞ்சம் கஷ்டமா. அப்போனா ஃபீட்பேக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கு விட நீங்களும் கொஞ்சம் அதுக்கான காஸ்ட்டையும் நீங்கள் கொடுப்பீங்களாங்கிறத சொல்லிவிடுங்க மேடம். இல்லை, இந்த $250 3 வருஷம் பட்ஜெட் போட்டு வாங்கியிருக்கேன். என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு இந்த ஃபுட் ப்ராசஸர் வாங்கினது தான். இது கண்டிப்பாக நீடடான்னு கேட்டால் நீடடாக இருக்குமா? கண்டிப்பாக கொடுத்துருவோமா? அது வந்து இட்ஸ் டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் உங்களோட இது. என்ன மாதிரி சோம்பேறிகளுக்கு கொஞ்சம் நீடட் தான் இது. ஆமாங்க, இல்லாட்டி புருஷனை வச்சு செய்வாங்க. ஸோ புருஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரகு, அணியாவே அப்படி போய் பேசக்கூடாது. காலையில் எழுந்திரிச்சு ஒன்றும் இல்லைங்க மேடம், எங்கள் வீட்டில் எங்க வீட்டுக்காரம்மா தான் சமைப்பாங்க. எங்க வீட்டுக்காரம்மா தான் சமைப்பாங்க. ஆனா காய்கறி வெட்டுறதெல்லாம் நான். அவங்க எல்லாத்தையும் கலந்து போடுறது அவங்க. அவங்க பெரிய ஹெவி லிஃப்டிங் வேலை பண்றாங்க. நான் கம்மி பண்றதுக்காக தான் இதை நான் வாங்கியிருக்கேன். எனக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் யூஸ் பண்ணி பார்த்தா தான் சொல்ல முடியும். கண்டிப்பா வாங்கியிருக்கோம். ஐ திங்க் 1 month or தெரியல, இதோட ரிட்டர்ன் பாலிசி என்னன்னு எனக்கு தெரியாது. பட் கண்டிப்பா எனக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இதை நான் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் அப்படி இருக்கு. Plus the jars were really good. Anyway, we need another one ஆக்சுவலா மிக்ஸி வேணும் நம்மளுக்கு ஜூசர் வேண்டாம். இந்த ஊர்ல இருக்கிற சூசர் வேண்டாம், நம்மளுக்கு மிக்ஸி வேணும். ஆமா. ஸோ டஸ்கர் எப்படி பணி செய்யுதுங்கிறத, பணி ஆற்றுதுங்கிறத பார்ப்போம். ஓகேங்களா? தேங்க்யூ.